ஸோ ஹலோ காய்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து டேட் வந்து October 8th, விச் மீன்ஸ் இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட 92nd ஆனிவர்சரி வந்து இன்றைக்கி தான். பட் இந்த vlog வந்து நீங்கள் பார்க்குறது வந்து நான் வந்து October 6th வந்து ரெக்கார்ட் பண்ணது. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மெட்ரோக்குள்ளே போகும்போது அவ்வளோ க்ரௌடு. பிகாஸ் October 6th வந்து யாராலையுமே மறக்க முடியாத நாளாக இருந்திருக்கும் சென்னையில். பிகாஸ் சென்னையில் மெரினா பீச்சில் வந்து October 6th இந்தியன் வந்து அவங்களோட 92nd ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறதுனால October 6th வந்து மெரினா பீச்சில் அவங்க வந்து ஒரு ஏர் ஷோ வந்து நடத்தியிருந்தாங்க. நான் ஜஸ்ட் எல்லாத்தோட ஒரு கிளிம்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன். எல்லா இடமும் செம்ம கூட்டமாக இருக்குது. நான் கொஞ்சம் இங்கே பஸ்ஸே பஸ்ஸை பாருங்கள். இந்த பஸ் பாருங்க. நாங்கள் வந்து உஷாராக பின்ன இந்த பக்கம் வந்துட்டோம். பட் அந்த பக்கம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் இப்போ தான் மெரினா பீச்சில் இவ்வளோ கூட்டம் வருது. பார்ப்போம். 15 லட்சம் பேர் வந்தாங்கன்னா லிட்ரலி எப்படி இருக்கோன்னே தெரில. பட் நேரில் பார்க்குறது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. பிகாஸ் அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் இந்த வீடியோ வந்து எவ்வளோ அளவுக்கு என்டர்டெய்னிங்காக போகுது, அவ்வளோ அளவுக்கு சீரியஸாக எண்டில் வந்து முடியும். பிகாஸ் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு எண்டிங்கில் வந்து நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம். பட் என்ன தான் மாட்டினாலும் முன்னாடி வந்து நாங்கள் வந்து அந்த ஏர் ஷோ வந்து எல்லாருமே ஃபுல் க்ரௌடு வந்து இருந்த எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்டிங்லேருந்து நான் வந்து உங்கள்கிட்ட கிளியராக சொல்கிறேன். ஸோ காலையில் கிளம்பி நாங்கள் வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து லைக் மெரினா பீச் வரைக்கும் மெட்ரோவில் போயிட்டு மெட்ரோவில் வந்து டேரெக்டாக மெரினா பீச்சிலே போல் கவர்மெண்ட் எஸ்டேட் போய்ட்டு அங்கே வந்து மெட்ரோவில் வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ரௌடு, செம க்ரௌடு. எந்த ஒரு ஆட்டோவும் இல்லை, டிரான்ஸ்போர்ட்டும் உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பாருங்கள், பீச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே அவ்வளோ க்ரௌடு. சீரியஸ்லி சத்தியமாக நான் வந்து 10 லட்சம் பேர் வராங்க எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் 10 லட்சத்துக்கும் மேலே வந்திருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் உள்ளே போகும்போது லைக் பீச்சுக்குள்ளே போகும்போது ஒரு ஹெலிகாப்டர் வந்து நம்மளோட எல்லா அட்டென்ஷனையும் சீக் பண்ணிடுச்சு. ஸோ அதே வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு எந்தூ வந்து குடிச்சிச்சு. ஸோ எல்லாருமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் என்ன, எல்லோரும் எண்ட் ஆஃப் லைக் எல்லாமே பீச்சோட ஷோர்கிட்ட போயிட்டோம். எல்லா மக்களுமே கிட்ட போயிட்டாங்க. பட் போக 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 தான் மக்கள் உங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் போய் பார்த்தே ஆகணும். இப்போது ஜஸ்ட் ஒரு ஹெலிகாப்டர் கிராஸ் ஆச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ 40 மினிட்ஸ் போனாலும் சரி, 1 hour போனாலும் சரி, பிரச்சனை இல்லை. பார்ப்போம். பீச் வந்துட்டோம். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஜெய் ஹோ. மை தாத்தா. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? ஃபுல்லாக கூட்டம். பார்ப்போம். ரஷ் வந்துருச்சு. அங்கெல்லாம் செம கூட்டம் வந்துருச்சு. பார்ப்போம். ஐம் நாட் ஷியோர். பட் இந்த இடத்துலலாம் ஒன்றும் இல்லை. ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் இப்போ இந்த இடத்துல செம கூட்டம் இருந்துச்சு. ஆக்சுவலி நான் அதை வந்து ஐஎன்எஸ்ன்னு நினச்சிக்கிட்டேன். பட் அது ஐஎன்எஸ் இல்லை, வேறு எதுவும் மாதிரி தெரியுது. மேலே ஒன்று போயிட்டுருக்குது. நான் இப்போ பாருங்கள், இந்த ஒரு சேலஞ்ச் தான். வர எல்லாத்தையுமே நான் வந்து கேப்சர் பண்ண போகிறேன். மறுபடியும் ட்ராப் பண்ணுறாங்க. ஒருத்தர் குதிச்சிட்டாரு, இன்னொருத்தர் குதிச்சிட்டாரு. ஸோ நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பேராஷூட்டிங் சொல்லுவாங்க இந்த ஒரு ஜம்புக்கு பேர்.
வெல் ஒரு ஏர்க்ராஃப்ட்லேருந்து சோல்ஜர்ஸ் வந்து குதிப்பாங்க, பேராஷூட்டிங் பண்ணுவாங்க. அண்ட் அந்த சோல்ஜர்ஸ்க்கு பேர் வந்து பேராட்ரூப்பர்ஸ்னு சொல்லுவாங்க. அண்ட் சீரியஸாக சொல்கிறேன், நான் இந்த மாதிரி ஜம்ப்லாம் ஃப்ரீ ஃபயர் தவிர வேறு எங்கேயுமே நான் வந்து ரியல் லைஃப்பில் பார்த்தேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சீரியஸ்லி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அவங்க வந்து அவங்களோட பேராஷூட்டில் வந்து இந்தியன் ட்ரை கலர் இருந்துச்சு, ஃப்ளாக் இருந்துச்சு. அண்ட் இன்னும் லைக் அவங்க வந்து ஐஏஎஃப் ஃப்ளாக்ஸும் வச்சுருக்காங்க, ஐஏஎஃபோட டிசைனோட ஒரு பேராஷூட் வச்சுருக்காங்க. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. வெல் சீரியஸ்லி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பிகாஸ் கையில் வந்து அவங்க வந்து அவ்வளோ மெதுவாக மிதந்து வந்து லைக் சம்மர் சால்ட்லாம் கூட அடித்தாங்க. வெல் அதோட ஃபுட்டேஜ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அண்ட் ஆல்சோ எண்டில் வந்து மூணு பேர் சேர்ந்து வந்து இன்னும் லைக் இந்தியன் ஃப்ளாக் வந்து வச்சுருந்தாங்க. வெல் அவங்க 3 பேர் தனி பேராஷூட் வச்சுருக்காங்க. பட் அட் தி எண்டில் வந்து அவங்க வந்து அவங்களோட பேராஷூட் விட்டுட்டாங்க. பட் கைஸ் இங்கே பாருங்கள், எல்லா பில்டிங்ஸ் மேலேயும் ஆள் இருக்குது. எல்லா பில்டிங்ஸ் மேலேயும் எக்கச்சக்க பேர் நின்றுருக்காங்க. தெரியுதா? ஏதாவது ப்ராப்ளம் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். இல்லை அங்கே போகிறான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற ஏர்க்ராஃப்ட் பேர் சூரியகிரண். அண்ட் இவங்க தான் வந்து மெயின் ஷோ ஸ்டாப்பர்ஸ்னே சொல்லுவாங்க. பிகாஸ் இவங்க வந்து காற்றுல வந்துட்டாங்கன்னா அவ்வளோ ஆட்டம் போடுவாங்க. வீடியோட எண்டில் நீங்கள் வந்து பாருங்கள். பிகாஸ் அவ்வளோ அழகாக எல்லாமே பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், தலைகீழெல்லாம் ஓட்டுறாங்க, அப்படி இப்படி ஓட்டுறாங்க. லிட்டரலி சீரியஸ்லி சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் ஆல்சோ நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஃப்ளைட்ஸோட டீட்டெயில்ஸும் எல்லா ஏர்க்ராஃப்ட்ஸோட டீட்டெயில்ஸும் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன். சில கார்கோஸ் இருக்கும், M17 இருக்கும், ரஃபேல் இருக்கும். எது ரஃபேல், எது தேஜஸ்ஸு, எது வந்து இன்னும் லைக் அதுக்கு பேர் சொல்லுவாங்களே Su-30, அதெல்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட எல்லாருக்கும் கிளியராக சொல்கிறேன். அண்ட் இந்த கார்கோக்கு பின்னாடி போகிறது வந்து ரஃபேல். பிகாஸ் ரஃபேலுக்கு வந்து சிங்கிள் டெயில் இருக்கும், Su-30க்கு வந்து டபுள் டெயில் இருக்கும், டபுள் இன்ஜின் இருக்கும். ரஃபேலுக்கு வந்து சிங்கிள் இன்ஜின். அண்ட் தேஜஸ்க்கு வந்து சிங்கிள் இன்ஜின், சிங்கிள் டெயில். அண்ட் இப்போ நீங்கள் இப்போ போது பார்த்தீங்களா, இது வந்து ரஃபேல், இதுவும் ரஃபேல் தான். இதுக்கு முன்னாடி வந்து இதுவும் ரஃபேலாக தேஜஸ்ன்னு தெரியல, அது வந்து கிளியராக தெரியல. இப்போ நீங்கள் பார்த்துருக்க வந்து தேஜஸ். அட்டாச்சாக இருக்குது. பிரியாதான் பாரு. மா ரஃபேல்மா
அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஏர்க்ராஃப்டோட பேர் வந்து Su-30 சுகாய் 30ன்னு சொல்லுவாங்க. அண்ட் இது வந்து ஒரு ரஷ்யன் ஏர்க்ராஃப்ட். ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்து இந்த ஒரு ஏர்க்ராஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு ட்வின் இன்ஜின். ஸோ இது வந்து காற்றுல என்னென்ன சேஷ்டை பண்ணுறதுன்னு நீங்கள் இப்போ பாருங்கள். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற ஏர்க்ராஃப்ட் வந்து நம்மளோட இந்தியன் மேட் ஏர்க்ராஃப்ட் விச் இஸ் தேஜஸ். அண்ட் இதுவும் வந்து காற்றுல வந்து ரொம்பவே நிறைய ஸ்டன்ட்ஸ் வந்து பண்ணும். ஸோ இதையும் பாருங்கள். மேலே போகிறோம் பாருங்க. ஆக்சுவலி நான் வந்து இன்னொரு சூப்பரான இன்சிடெண்ட் பார்த்தேன். எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஜெட், அதாவது ரஃபேல் போட்ட ஹார்ட்டை தான் எல்லோரும் வந்து நோட்டீஸ் பண்ணாங்க. ஆனால் நான் வந்து இந்த ஹெலிகாப்டர்ஸ் பண்ணது, அதாவது சாரங் ட்ரூப் பண்ண ஹார்ட் கூட நான் வந்து பார்த்தேன். அதுதான் நீங்களும் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் ஜெட்டை விட ஹெலிகாப்டரில் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அண்ட் அவங்க பாருங்கள் எவ்வளோ க்ளோஸ் காலில் போயிருப்பாங்க. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. ஸோ வீடியோ என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் ஹியர் கம்ஸ் அவர் ஷோ ஸ்டாப்பர் விச் இஸ் சூரியகிரண். அண்ட் சூரியகிரனை பார்க்குறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து இருந்திருக்கணும். பட் சில பேர் மெஜாரிட்டி ஆஃப் த பீப்புள் வந்து வெயில் அடித்ததுனால எல்லாருமே வந்து கலவை போயிட்டாங்க. பிகாஸ் நிறைய பேருக்கு தெரியாது தட் இந்த மாதிரி சூரியகிரண் வந்து லைக் இந்த மாதிரி ஒரு எண்டிங் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. அண்ட் சூரியகிரண் வந்து C-17 எஸ்காட் மூலிமா, அதாவது C-17 வந்து முன்னாடி வந்துட்டுருக்கிற ஏர்க்ராஃப்டோட பேர், கார்கோட பேர். அண்ட் பின்னாடி வந்துட்டு இருக்கிற ஒரு ட்ரூப்போட பேர் வந்து தான் சூரியகிரண். அண்ட் இவங்க வந்து காற்றுல என்னென்ன ஆட்டம் போகிறாங்கன்னு மட்டும் நீங்கள் வந்து பொறுத்திருந்து பாருங்கள். அண்ட் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிகாஸ் எண்டிங்கில் வந்து அவங்க வந்து சூப்பராக வந்து இந்த ஷோ வந்து எண்ட் பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள்.
அது சைடு ரோலிங் வருவாங்க. இப்போதான் திரும்புவாங்க. தலைகீழ ஒருத்தர் ஆட்டம் போடுறாங்க. அண்ட் நீங்கள் வந்து ஃபைனலி எதிர்பார்த்து கொண்டிருந்த ஹார்ட் வந்து இங்கே வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இந்த ஹார்ட்டை வந்து அவங்க வந்து ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு நான் வந்து சொல்லியிருப்பேன் தட் ஃபைட்டர் ஜெட் வந்து ஹார்ட் போட்டுச்சுன்னு சொல்லிட்டு. பட் ஃபைட்டர் ஜெட் நான் தெரியாதனமாக ஒரு அவசரத்தை சொல்லிட்டேன். சூரியக்கிரன் வந்து ஹார்ட் போட்டுச்சு. அண்ட் கரெக்டாக அந்த பியூசிங் கூட சூப்பராக பண்ணாங்க. அண்ட் எனக்கு க்ரௌட்லி சூப்பர் ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் க்ரௌட்லேருந்து செம ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. அண்ட் நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அந்த ஒரு ஹார்ட்டை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ட்டு. வெயிட் பண்ணுங்கள். ஏர் ஷோ முடிஞ்சு போச்சு. ஆனால் இதுக்கப்புறமா தான் ரியல் ஷோ வந்து ஆரம்பிக்க போகுது. அண்ட் அதுதான் க்ரௌட் ஷோ. பிகாஸ் வெளில போகிறதுக்கு ஏர் ஷோ முடிஞ்சது வந்து 1 o'clock. பட் நாங்கள் எல்லோரும் வெளில வந்ததே 4லேருந்து 4:30 தான் எங்களால் அந்த க்ரௌட் விட்டு வெளில வர முடிஞ்சுது. அண்ட் இதில் இருக்கிறதுலே ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் எதுனா, எல்லா வயசானவங்களும் சரி சின்ன குழந்தைங்களும் சரி எல்லாருமே வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. நிறைய பேர் மயக்க போட்டு விழுந்தாங்க. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி 5 பேர் வந்து உயிரை இழந்துட்டாங்க. அண்டு சீரியஸ்லி இந்த விஷயம் வந்து எனக்கு வந்து ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. ஸோ கைஸ் ஃபைனலி முடிஞ்சிருச்சு. லைக் இது வந்து லிட்ரலி லைக் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அதை விட எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நிறைய நடந்துருச்சு. பட் லாஸ்ட்டில் மட்டும் எங்கள் தாத்தா வந்து அவரோட சர்வீஸில் இருக்கும்போது அந்த ஒரே ஒரு ஏரோபேட்டிக்ஸ் மட்டும் பண்ண போகிறதுக்கு இங்கே நிறைய பேர் மயக்க போட்டு வந்துட்டாங்க. நிறையவே சின்ஸ் ரொம்ப வெயில்னால. பட் சீரியஸ்லி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எல்லா கிளிப்ஸும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த லாஸ்ட்டில் அந்த சூரியகிரண் வந்து செம்ம க்ளோஸில் போச்சு. அந்த லாஸ்ட்டில் தான் அந்த கலராக இந்தியன் ஃப்ளாக் ட்ரை கலர்லாம் போட்டாங்கல்ல. ஸோ அதுக்கு பேர் சூரியகிரண். அதுக்கு ஒரு வீட்டுக்கு போய்ட்டு தான் டப் பண்ணணும். ஸோ பார்க்கலாம்.
நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மேக்ஸிமம் சவுண்டோடு நான் வந்து போடுறேன். சில இதெல்லாம் நான் வந்து கத்தியிருப்பேன், அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். சீரியஸ்லி 1 hour இவ்வளோ பெரிய கூட்டம். யாரும் மிதிப்பட்டு சாகாமல் இருந்ததுனால சந்தோஷம். நிறைய பேர் மயக்கமே போட்டு வந்துட்டாங்க. ஓகே, ஒருவா ஏர் ஷோக்காக எல்லா இடத்துலையுமே சூப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் இருந்துச்சு. பட் ஏர் ஷோக்கு வர மக்களுக்காக ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட் இல்லை. இது வந்து சீரியஸ்லி இதுதாங்க ஐஸ் உண்மை. பிகாஸ் சீரியஸ்லி ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட்டே இல்லாமல் எல்லாருமே வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ரிசோர்ஸ் இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அண்ட் அதை விட டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி ரொம்பவே கேவலமாக இருந்துச்சு. இதுதான் உண்மை. ஸோ மச் டிசப்பாயிண்டட். அண்ட் எல்லாத்தையும் விட இன்னொரு ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயம் எதுனா, எல்லா மக்கள் நான் 1-2 பேர் இல்லை, 10-15 பேர் இல்லை, கிட்டத்தட்ட 1000-2000 பேர் வந்து மெரினா பீச்லேருந்து சென்ட்ரல் வரையும் நடந்தே போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சீரியஸ்லி என் லைஃப் டைமில் இது வந்து ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். ட்ராக்லேயே நடந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க இவ்வளோ பேர். அண்ட் நீங்கள் பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள். அப்போ முடியலடா சாமி. மெரினா பீச்லேருந்து சென்னை சென்ட்ரலுக்கு நடந்தே வந்திருக்கேன்.